ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி சூப்பராக வீட்லேயே ஜிஞ்சர் கேண்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு நான் இஞ்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த இஞ்சியை நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு நம்ம எவ்வளவு ஜிஞ்சர் கேண்டி செய்கிறதுக்கு நமக்கு தேவையான இஞ்சியோட அளவு எவ்வளவோ அதையே பொடி பொடியாக அறுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துடலாங்க. நான் இப்போ அது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். இஞ்சி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஜூஸ் எடுத்தும் செய்யலாம். நான் ஜூஸ் எடுக்காமல் இந்த இஞ்சி நான் அரைச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் போட்டே நான் செய்ய போகிறேன். ஜூஸ் எடுத்துட்டோம்னா அப்புறம் அந்த மற்ற இஞ்சியோட அதோட சத பகுதியெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக வெளியில் தான் தூக்கி போடுவோம். அதனால் நான் ஜூஸ் எடுக்கலைங்க, இப்படியே தான் நான் செய்ய போகிறேன். இப்போது ஜிஞ்சரோட அளவு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா வெல்லம் கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். இஞ்சி ரொம்ப காரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் நாட்டு சர்க்கரை அதிகமான அளவுலேயே நான் எடுத்திருக்கேன். இதோட 2 மடங்கு எடுத்திருக்கேன் நான். வாங்க இப்போ இந்த ஜிஞ்சர் கேண்டி வீட்லேயே நம்ம சூப்பராக எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமாங்க. கோல்டு, காஃபு, ஃபீவர் இருக்கும்போது சமயத்தில் கூட இது மாதிரி ஜிஞ்சர் கேண்டி நம்ம சாப்பிட்லாம். நமக்கு அதுலேருந்து நமக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன கடாய் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது இஞ்சி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. நான் நெய் போடலை. பாருங்கள், இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஒரு ஸ்பூனில் பட்டர் பேப்பர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை நம்ம காய வைக்கணுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாங்க. இது ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பட்டர் பேப்பர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவு எடுத்து இதில் நம்ம தனித்தனியாக நம்ம இதை போட்டுடலாங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பட்டர் பேப்பரில் போட்டுடலாம். பாருங்கள், பட்டர் பேப்பரில் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே காய விட்டுடலாங்க. காஞ்சதும் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெடி பண்ணி வச்சுருந்த ஜிஞ்சர் கேண்டி பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டனால உங்களுக்கு கலர் டார்க்காக இருக்குது. நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் சூப்பர் கலராக கிடைக்கும். பாருங்கள், இப்போ இந்த ஜிஞ்சர் கேண்டியை நம்ம ஒவ்வொன்றா எடுத்துடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜிஞ்சர் கேண்டி ரெடி. நான் நாட்டு சர்க்கரை போட்டதுனால உங்களுக்கு கலர் இது மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் ஜிஞ்சர் நான் இஞ்சியை அரைச்சிட்டு நான் அந்த ஜூஸை மட்டும் எடுக்காமல்
நான் எடுத்த அந்த விழுதோடு சேர்த்து தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு கலர் இது மாதிரி இருக்குது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, வீட்லேயே நாம் ஜிஞ்சர் கேண்டி செய்யலாம். நம்ம வீட்டில் யாருக்காவது இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு காஃபு கோல்டு ஃபீவர் இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு மறந்துடாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.